Did you know this kitchen ingredients is a powerful superfood? This protects your heart and boosts immunity. It's right in your kitchen, garlic. கார்லிக்கை நம்ம பார்த்தோம்னா இதில் பல ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இதில் மெயினாக ஒரு கீ காம்பவுண்ட்ஸ் இருக்குது. அதில் பேர் வந்து allicin. இது வந்து எங்கள்ட பிளட் ப்ரெஷரை கண்ட்ரோல் பண்ணும், பாக்டீரியா வைரஸுக்கு எதிராக ஃபைட் பண்ணும். எங்களோட உடம்பு ஏதாவது இன்ஃபெக்ட் ஆச்சுதுன்னா அதோட எங்களோட இம்யூனிட்டியை பூஸ்ட் பண்ணும் அண்ட் எங்களோட ஹார்ட் அண்ட் ஹெல்த்துக்கு வெரி வெரி சப்போர்ட்டிவாக இருக்குது. இதை நாங்கள் பல வகையில் இந்த கார்லிக்கை எங்கள்கிட்ட ஃபுட்ஸில் எடுத்துக்கொள்ளலாம். மெயினாக வந்து இதை நாங்கள் எங்கள்கிட்ட கரீஸில் சேர்த்துக்கொள்ளலாம், சாப் பண்ணி. இந்த ஃபெர்மெண்டட் கார்லிக்காக சாப்பிட்லாம், சூப்ஸ், ஈவன் கார்லிக் டீயாக கூட நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஸோ eat one clove a day keeps sickness away.